வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்க்கலான்னு இருக்கோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இதில் ரெண்டு ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் மட்டும் பேரண்ட்டு, பாக்கி 3 சிக்காகும். அதுக்கு பிறகு இப்போ 2 சிக்கு வச்சுருக்காங்க. சிக்கு நல்லா பெருசாகிட்டு இது லாஸ்ட் அவ்வளோ சிக்காகும். என்ன இது பாருங்க, கீழே இருக்குது. இது கூட 2 சிக்கு கூட உண்டு, அது இறந்துட்டு. அவங்க அந்த கட்டன் துணி ஃபுல்லையும் கடிச்சு அப்படியே எடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம காக்டெயில் பேர்டுக்கு நம்ம எப்படி மருந்தெல்லாம் தண்ணியில் கலந்து வைப்போமோ அதே ப்ராசஸ் தான் இருக்கும். ஆனால் வெண்டைக்காய் அப்படியெல்லாம் நம்ம போட்டு கொடுப்போம். அடுத்த வாரத்துக்கு ஒரு நாள் வேப்பம் தளிர் அதை வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடும். அது மினிமமாக தான் வச்சு கொடுப்போம், கூடுதல் வச்சு கொடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை அப்படியெல்லாம் வச்சு கொடுப்போம், துளசி இலை. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அஞ்சு பேரும் சேர்ந்து கும்பலாக இருக்காங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாக்ஸ் வச்சுருக்கோம், அதில் 2 சிக்கு இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆஃப்ரிக்கன் சிக்கு 2. இது நம்ம கீழே செக்ஷனில் உள்ள ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். நம்ம காக்டெயில் பேர்டு சும்மா இருக்குது. இது பயங்கர மாறி மாறி சண்டை போடும், ஒரு இதுவும் இல்லை. பார்த்தீங்களா? பறந்துகிட்டே இருக்குது. இதில் 6 பேர்டு உண்டு. ஒரு ஆள் பாக்ஸ் விளையாடுறாங்க. இதில் பாக்ஸில் முட்டை போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 6 பேரும் ஒரு இடத்துல போய் 5 பேர் இருக்காங்க. ஒரு ஆள் பாக்ஸில் இருக்குது. 5 பேரும் ஒரு இடத்துல போய் அப்படியே உட்காந்துருக்காங்க. நல்லா பயங்கரமாக சண்டை போடும். அந்த சைடெல்லாம் போட்டிருந்தா கட்டன் துணியெல்லாம் கடிச்சு பிச்சு எடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 எக் வச்சுருக்காங்க.